தேசம்மா அம்மனோட பிரசாத தீர்த்தம் பட்டா அத்தனை கண் குறைபாடுகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுற இந்த தேசம்மா கோவில் தமிழக ஆந்திர எல்லையான நகரில தான் அமைஞ்சிருக்கு. முன்னொரு காலத்துல இங்க வாழ்ந்து வந்த பாட்டி ஒருத்தங்க விறகெடுக்கிறதுக்காக காட்டுக்கு போயிருக்கும் போது தவறி புதருக்குள்ள விழுந்து முள் குத்தியதுனால அவங்களுக்கு கண் பார்வையும் போயிருக்கு. யாருமே இல்லாத அந்த இடத்துல வழியால அலறி துடிச்சிருக்காங்க அந்த பாட்டி. அந்த இடத்துல சின்ன பொண்ணு ஒண்ணு வந்து அந்த பாட்டியை பத்திரமா கொண்டு போய் வீட்டுல விட்டு, நீங்க தவறி விழுந்த இடத்துல தோணுனா ஒரு அம்மன் விக்கிரகம் கிடைக்கும், அதை வெளியே எடுத்து வழிபடுங்க. அதே மாதிரி அதுக்கு பக்கத்திலே வேற ஒரு பள்ளம் தோணுங்க, அங்க தீர்த்தம் வரும், அதை எடுத்து உங்க முகத்துல தெளிச்சுக்கோங்க, உங்களுடைய கண் பார்வை மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து போயிருக்கு. அன்னைக்கு நைட் அந்த பாட்டியோட கனவுல அம்மன் வந்து நான் தேசமெல்லாம் சுத்திட்டு இங்கதான் தவம் செய்ய அமர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்பதான் பாட்டிக்கு வந்தது அம்மன் அப்படின்னு புரிய வந்து ஊர் மக்களை கூப்பிட்டு அந்த பொண்ணு சொன்ன மாதிரியே செஞ்சு அந்த பாட்டிக்கு கண் பார்வையும் கிடைச்சிருக்கு. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் அம்மனுக்கு ஒரு சின்ன கோயிலும் கட்டி அந்த தீர்த்தத்தை திருக்குளமா உருவாக்குனாங்க. இப்படி தேசமெல்லாம் சுத்திட்டு நகரில தவம் செய்ய அமர்ந்ததுனால இவங்கள தேசம்மா அப்படின்னு மக்கள் அழைக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு முறை நகரிக்கு வந்து தேசமாவை தரிசனம் பண்ணி வழிபட்டா தேசமெங்கும் தலையாத்திரை செய்த புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நகரி தேசமாவை பத்தி நீங்க இப்பதான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா மறக்காம லைக் கமெண்ட் பண்ணுங்க.